ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் மிஸ்டர் கிங் கேமிங். வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேட்டில் கிரவுண்ட் மொபைல். இப்போ நம்ம கிளாசிக்குள்ளேயோ இல்லை டிடிஎம்குள்ளேயோ போனால் சவுண்ட் அதிகமாக வருது, அதை மட்டும் ஆஃப் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். Simulation game set in a virtual world and does not represent real life. Please play in modern. செட்டிங்ஸ் உள்ள போய்க்கோங்க, ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் ஸ்பேன் ஐலேண்ட் ப்ராட்காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அது ஆஃப் செஞ்சிட்டிங்கன்னா சவுண்டு வராது.